அப்படின்ற ஃபீலிங்ல அவர் இருக்காரு. ஏன் அந்த மாதிரி இருக்காரு? அவர் அங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு மாதாஜி, அவரால கண்ட்ரோல் பண்ண முடியல. எதுக்கு டான்ஸ் ஆடுறாரு? ராதாராணி பிரேமையில அவங்க டான்ஸ் ஆடுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மூழ்கி போயிட்டாரு அவரு. ராதாராணி மாதாஜி. அந்த அவரே ராஜாராணி பேசிக்கலி ராதாராணி அம்மாவோட பிரேமையில் அவர் அப்படியே அப்படியே மூழ்கிட்டார். ரைட். சோ இத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த பாவம் அவருக்கு வருது. இது பாத்தீங்கன்னா தூரத்துல நித்யானந்தா நின்றுட்டாரு. ஏன்னா அவருக்கு அவங்க அந்த ராதாராணி மாதிரியே தெரியுறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரைட். நித்யானந்தா இதுதானே படிக்கணும். ஓகே. நித்யானந்தா வீணா இது படிச்சோம் ஆல்ரெடி. ரைட். பங்கிகாரி ஸ்வரூப சபார ஸ்ரம ஜானாயிலா பக்த கானேரா ஸ்மத தேகி பிரபுர பாத்யா ஐலா. ஹரே கிருஷ்ணா. பங்கிஹரி ஸ்வரூப சபார ஸ்ரம ஜானாயிலா பக்த கானேரா ஸ்ரம தேகி பிரபுர பாக்ய கைலா. அதனை தொடர்ந்து எல்லா பக்தர்களின் கலைப்பையும் சொரூப தாமோதர செய்கையின் மூலமாக மகாபிரபுவிடம் தெரிவித்தார். சூழ்நிலையை பார்த்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது வெளிப்புற உணவிற்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பார்த்தோன்னே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, ஓ இங்க நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. சபா பக்த தான பிரபு கேல புஷ்ப தியானி விஸ்ராம கரியா கைலா மாத்யானிக ஸ்நானி. விஸ்ராம கரியா கைலா மாத்யாஹின ஸ்நானி. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது எல்லா பக்தர்களுடன் பூந்தோட்டத்தினுள் பிரவேசித்தார். அங்கு சிறிது நேரம் இளைப்பாறிய பின்னர் அவர் தமது மதிய ஸ்நானத்தினை ஏற்றார். ஹரே கிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா என்ன பண்றாருன்னா ஃப்ளவர் கார்டன் என்டர் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் குளிக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். जगन्नाथेरा प्रसादा आयला बहु उपहारा लक्ष्मीरा प्रसादा आयला विविधा प्रकारा. जगन्नाथेरा प्रसादा आयला बहु उपहारा लक्ष्मी प्रसाद आयला विविध प्रकारा. அதன் பின்னர் அங்கே ஸ்ரீ ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பலதரப்பட்ட உணவு பதார்த்தங்கள் அதிக அளவில் சேர்ந்தன. லட்சுமி தேவியின் பிரசாதமும் சேர்ந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ எல்கச்சக்க பிரசாதம். இந்த ஜெகநாத்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. லட்சுமி தேவி பிரசாதம் பத்தி யாருக்காவது தெரியுமா மாதாஜி? அந்த அடுப்புல வச்சு வேக வைக்கும் போது மாதாஜி, அந்த சாப்பாடு வைக்கும் போது மாதாஜி, மேல இருக்கிறதா மாதாஜி முதல்ல இதாகுமா, பாயில் ஆயிருமா மாதாஜி? கீழே இருக்கிறது கடைசியில. எப்பவுமே நம்ம வீட்டுல வச்சா கீழே இருக்கிறது பாயில் ஆயிரும், மேல இருக்கிறது லேட் ஆகும். இதுலதான் மாதாஜி மெயினான. ஆனா என்னைக்கு எவ்வளவு செஞ்சாலும் அந்த பிரசாதம் எத்தனை ஜனங்க வந்தாலும் அதுக்கு கரெக்டா போகுமா மாதாஜி? வேஸ்ட் ஆகாதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்லி எதுக்கு சொன்னா, இது வெரி நைஸ்லி மாதாஜி சொன்னாங்க. இது சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ண முடியல. ஏன் முடியலன்னா, நீங்க எவ்வளவு மூளை யூஸ் பண்ணாலும் என்ன சயின்ஸ் சிலதை மூளைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். இது அதுல ஒண்ணு. நீங்க எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஏன் ராகா நுகா பக்திக்கு போகணும்ன்றதுக்கு கான்செப்டே மெயினா இதுதான். ஏன்னா ஓகே, சாதன பக்தி யார் பண்றது? எல்லாரும் அந்த பேப்பர் கொண்டு வந்தீங்களா? நான் சொன்னேனே. வெரி நைஸ். அன்யா அபிலா அந்த படிங்க, யாராவது ஒருத்தங்க பார்த்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க, பேப்பர் கொண்டு வந்திருக்கீங்களே, அதை பார்த்து படிங்க. அன்யா அபிலாசி சூன்யாம் ஞான கர்மாத் அனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ணானு சீலனம் பக்தி உத்தம. எல்லாரும் அந்த அனுகூலேனன்றதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அண்டர்லைன் பண்றீங்களோ, ஹைலைட் பண்றீங்களோ, ஸ்கொயர் போடுறீங்களோ, ஸ்டார் போடுறீங்களோ வச்சுக்கோங்க. மாதாஜி அந்த பொருளுரை படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வேண்டாம், அதுக்கு தான் நான் இருக்கேன். நான் சொல்றேன். நான் வெறும் அந்த ஸ்லோகம் தான் வேணும்னு, பொருளுரை வேணாம். ஏன்னா அந்த பொருளுரையோட மீனிங் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அதை ஆக்சுவலா புரிஞ்சுக்கிற பாவம் நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் நான் இப்போ அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். அதனால தான் நானும் கத்துக்கிறேன், உங்களுக்கும் சொல்றேன். அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாகிருத்தம் அனுகூலேனான்றது ஏன் ஹைலைட் பண்றேன்னா, அதான் சொரூப லட்சணம். இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகே, இதுக்கு அர்த்தம் என்ன மாதிரி? கிருஷ்ணருக்கு ஃபேவரா செய்யறது. கிருஷ்ணருக்கு ஃபேவரா செய்யறது. நெக்ஸ்ட், இது ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கா? அனுகூல்யன்.
பகவானுக்கு திருப்தியுடைய பணிகளை செய்யணும். எக்ஸ்பெக்ட் பண்ண பிரேமா மாதாஜி கிட்ட. ஓகே, திருப்தி. வேற ஏதாவது மீனிங் இருக்கா? உத்தம பக்தி அல்லது தூய பக்தியா மாதாஜி? உத்தம பக்தி இல்ல தூல பக்தி. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ஒன்னொன்னா பண்ணலாம். ஜெயந்தி மாதாஜி மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணுங்க, நான் கேட்கறச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிரேமா மாதாஜிக்கு போடலாம். பிரேமா மாதாஜி நீங்க சொன்னதை ரிப்பீட் பண்ண முடியுமா? பகவானுக்கு திருப்தி உடைய திருப்தி அடையறதா பண்ணலாம், ரைட்? திருப்தி அடையிறது அப்படின்னா இங்கிலீஷ்ல சாட்டிஸ்பாக்சன், ப்ளீசிங். ஒத்துக்கலாமா? கரெக்ட் தானே? ம். சரி, திருப்தியே வச்சுக்கலாம். இப்போ கிருஷ்ணருக்கு திருப்தி அடையிறது. ஓகே, இப்போ சண்டை போட வைக்கிறதும் சண்டை போடணுன்றதும் அவரோட ஆசை, கரெக்டா? அதனாலதான் அவங்க எல்லாம் மேல இருந்து வராங்க. இப்போ அவர் சண்டை போட வச்சு அவருக்கு அவ்வளோ திருப்தி இருக்கா இல்லையா கிருஷ்ணருக்கு? இருக்கு. இருக்கு. அப்போ கம்சர் பண்ணதும் கரெக்ட் தானே மாதாஜி? திருப்தி அடைகிற மாதிரி தான் சண்டை போட்டாரு. நம்ம ஹிரண்ய கஷ்பு ஹிரண்யக்ஷாவோட சண்டை போட வச்சும் கிருஷ்ணருக்கு திருப்தி இருந்துச்சா? ம். அப்போ அவரும் சண்டை போட்டது திருப்தி. சரி, ஒரு விஷயம் சொல்றேன். யசோதா மாயி பால் கொடுத்துட்டு இருந்தாங்க, கரெக்டா? தீபாவளி நாள் தாமோதர் லீலை. அப்போ அவரை வச்சுட்டு போன உடனே பால் காசுதுன்னு ஓடினாங்க. அவங்க லாஜிக் கரெக்டா இருக்கலாம், ஆனா அந்த விஷயத்துல அவர் திருப்தி அடைஞ்சாரா? பால் கொடுக்காம இல்ல தூக்கி போட்டு போனாங்க அப்படின்றதுல அவருக்கு என்ன வந்தது? இல்ல மாதாஜி, கோவம் நம்மள வந்தது நம்மளை மாதாஜி. விட திருப்தி பால் அடையலை முக்கியம் மாதாஜி. கோவம் வந்துச்சு, திருப்தி அடையல. அவ்வளவுதான், உலகத்தையே ரெண்டு பண்ணிட்டாரு, கரெக்டா? அப்போ நம்ம திருப்தி அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா யசோதாமை திருப்தி திருப்தி இல்லாம பண்ணியிருக்காங்க நிறைய விஷயம். கம்சர் எல்லாமே திருப்தி படையிற மாதிரி பண்ணியிருக்காரு. அப்போ திருப்தின்ற வார்த்தை கரெக்ட் இல்ல, கரெக்டா? இல்ல, அனுகூல முறையில திருப்தி இல்ல. இப்பதான் திருப்தின்னு சொன்னாங்க, இப்ப அனுகூல முறையில திருப்தி இல்லன்ட்டாங்க. ஏதாவது ஒரு லாஜிக். கரெக்ட், ப்ரொசீட் பண்ணுங்க. எங்கேயோ மிஸ் பண்றோம். நம்ம என்ன மிஸ் பண்றோம்? மாதாஜி. அதுக்கு ஒரே ஒரு அவருக்கு செகண்ட், ஜெயந்தி மாதாஜிக்கு போலாம். ஜெயந்தி மாதாஜி, நீங்க என்ன உத்தம மாதாஜி உத்தம பக்தி தூய பக்தி செலுத்துவதுன்னு சொல்லி. வெரி நைஸ். அதுதான் டெஃபினிஷன் ஆஃப் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். பட் உத்தம பக்தி பியூர் பக்தி செலுத்தினா அவங்களுக்கு இது இருக்கும், ஓகே. அப்போ நம்மளாம் இது வந்து நம்மளால அந்த லெவலே போக முடியாது. ஏன்னா உத்தம பக்தி தூய பக்தி செலுத்துறவங்க ஆல்ரெடி தே ஆர் வித்தவுட் இது இல்லையா? அந்நிய அபிலாஷிதம் சூன்யம். கரெக்ட் ஆன்சர். அந்நிய அபிலாஷிதம் சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேன என்ற ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா உத்தம பக்தியோட ஃபார்முலா தான் மொத்தமே. ஸ்பெசிபிக்கா மல்லிகா மாதாஜி ஒரு ஆன்சர் சொன்னாங்க, என்னது? கடவுளுக்கு ஃபேவரா பண்றதுன்னு சொன்னாங்க. எக்ஸலண்ட், ஃபேவரபிளா. இதுதான் முக்கியம். நான் செய்யறது எல்லாமே கிருஷ்ணருக்கு ப்ளீசிங்கா இருக்கும்ன்றது நெசிட்டி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா பாவக்காய் கொடுக்குறாங்க, ப்ளீசிங்காக இருக்கு? இப்போ கூட விருப்பம் தான் இருக்கும் அந்த மாதிரி சமையல் செஞ்சா, வீட்டில் பண்ணவே மாட்டாங்க, அது வேற. அதனால அதுக்கோசரம் மருந்து கொடுக்குறாங்க அம்மா, ப்ளீசிங்காக இருக்கு? எந்த குழந்தை மம்மி தேங்க்யூ அப்படின்னு வாயை திறக்குது சொல்லுங்க? சரியா ஸோ நாட் ப்ளீசிங் பட் ஃபேவரபிள், ரைட்? ஸோ அதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு வார்த்தை. ஏன்னா அனுகூலம்ன்றதுக்கு அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கணும் அது அப்படின்னு. சரி, அந்நிய அபிலாஷ சூன்யம், ஓகே. ஓகே, அனுசீலனம், இதுக்கு நம்ம நெக்ஸ்ட் வரலாம். பட் எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த ஃபுட்டு ஆஃபர் பண்றது வந்து சிலது வந்து நம்மளுக்கு ஏன் சொன்னேன்னா, நம்மளோட மீனிங் ஆஃப் ஒன் வேர்ட், தமிழ்ல தான் நீங்க பிறந்து வளர்ந்துருக்கீங்க. ஆனா ஒரு வார்த்தைக்கே மீனிங் ரெண்டா இருக்கச்சே ஒரு வார்த்தையோட மீனிங் ரெண்டாவது மீனிங் வந்து கான்ட்ரடிக்ட் ஆகுது, கரெக்டா? எதுக்கு சொல்றேன்னா, ஒரு வார்த்தையிலேயே இவ்வளவு கன்ஃபியூஷன் நம்மளுக்கு இருக்கச்சே கிருஷ்ணரோட லீலையில எவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கும், அதுக்கோசரம் தான் நான் சொல்ல வந்தேன். சோ ஜெகநாத் வந்து நிறைய பிரசாதங்கள் வந்து இந்த மாதிரி ஆகுது, நிறைய. அதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத. தானிஷி மேம் தான் சொல்லுங்க. சபாலானா நானராகே கரில போஜனா சந்தியா ஸ்நான கரிலைலா ஜெகநாத தர்ஷனா. சபலாஞ்சன ರಂಗೆ ಕರಿಲ ಭೋಜನ ಸಂಧ್ಯಾಸಾನ ಕರಿ கைல ஜெகநாத தரிசன. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது மதிய உணவினை ஏற்றார். மாலை குளியலையும் முடித்த பின்னர் அவர் பகவான் ஜெகநாதரை காணச் சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து எங்க போறாரு? அவர் வந்து சாப்பிட்டுட்டு அவர் ஜெகநாத்தை பாக்குறதுக்கு அவர் கிளம்பிட்டாரு. ஜெகநாத தேக்கி கரேனா நர்த்தன கீர்த்தனா நரேந்திர ஜல கீர்த்தா நரேந்திர ஜல கிரீடா கரேலான பக்தகனா. ಜಗನ್ನಾಥ ದೇಹಿ ಕಣ ನರ್ದನ ಕೀರ್ತನ ನರೇಂದ್ರ ಜಲ ಕ್ರೀಡಾ கரை லக்ஞ பக்தகணா. பகவான் ஜெகநாதரை தரிசித்த மாத்திரத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பாடி ஆடத் தொடங்கினார். அதன் பின்னர் தமது பக்தர்களுடன் இணைந்து நரேந்திர சரோவரின் நீரில் விளையாடி மகிழ்ந்தார். அவர் வந்து அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து
ஜெகநாதர் பாக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் ஆடுறாரு பேசிக்கலி நரேந்திர சரோவர். அதனாலதான் வந்து ஸ்விம்மிங் இஸ் அ வெரி குட் ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ட் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. வாக்கிங் எஸ், ஜாகிங் நோ. ரைட்டு. நாம் இவர் பிரபுபாத் பார்த்தாராம், இவன் ஏன் இப்படி ஓடிட்டு இருக்கான் அப்படின்னு ஃபாரின்ல, என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறமா தான் அவருக்கு புரிஞ்சுச்சா இது பேர் ஜாகிங் அப்படின்னு. அதுக்கு இங்க பார்த்தா இந்தியாவிலையும் இப்போ அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் பெண்கள் எல்லாம் ஜிம் ஜிம் அப்படின்வாங்க. இப்போ வீட்ல வந்து இப்படி பாத்தீங்கன்னா நான் பார்த்தேன் இந்த மாதிரி தான் எக்ஸசைஸ் பண்றாங்க. ரைட், இப்படி பண்றது. ரைட். அப்போ வந்து நான் அம்மாவோட வாக் போறச்சே அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம பண்ணுவோம். அது ருபறதுக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? இந்த இந்த மாதிரி அந்த பெரிய கல் இருக்குமே. மாவு ஆட்டுறதுங்க மாதாஜி, மாவு மாவாட்டம். தேங்க்ஸ் விஜய். தெலுங்குல இங்க இருக்கிறவங்களுக்கு புரியுறது இல்ல. தமிழ் அவங்களுக்கு எல்லாம் என்னோட தெலுங்கு இப்ப புரிஞ்சுச்சு. விஜயகுமாரி மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இப்ப என்ன இன்னைக்கு எப்போ ஃபாஸ்ட் பிரேக்கிங்? மாதாஜி. நான் பார்த்துட்டு சொல்றேன் மாதாஜி, மறந்துட்டேன் மாதாஜி. 6 பார்த்துட்டு சொல்றேன் மாதாஜி. 6:25ல இருந்து 10:12 வரையிலும் மாத்தாச்சு. ஓகே, டைம் இருந்தா ஓகே, தேங்க்ஸ். ஸோ அதனால இது அந்த மாதிரி மாவு அரைக்கிறதுலயே அந்த எக்ஸசைஸ் எல்லாம் வருது. ரைட். இப்போ வந்து அதெல்லாம் அரைக்கிறதுல மிஷின் போடுறோம் டொயின் டொயின்னு பண்றதால என்ன ஆகுது, இந்த நர்வ் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுது. ஏதோ ப்ராப்ளம்ன்றாங்க, இந்த நர்வ் இங்க இடிக்குது அதுன்னு. ஆனா அந்த காலத்துல பாருங்க இப்படி பண்ற எக்ஸசைஸ்னால கைக்கு சக்தி இருந்துச்சு. இதெல்லாம் இப்ப வந்து தனித்தனியா நம்ம போய் பண்றோம். அது வந்து நேச்சுரலா இருந்துச்சு. ரைட். ஊதானே அப்பெல்லாம் ஆஷி. கொடகல்ல அரைக்கணும், அம்மி அரைக்கணும், துணி துவைக்கணும், உரல்ல துணி இடிக்கணும், துவைக்கணும். எல்லாமே கைக்கு என்ன வேலை இருந்தது. எக்ஸசைஸ் பாருங்க, அம்மி அடிக்கச்சே பாடி ஃபுல்லி மூவ்மெண்ட். ரைட். ஆமா ஃபுல் மாதாஜி. எக்ஸசைஸ். அதே மூவ்மெண்ட் தான் ஜிம்லயும் பண்றாங்க. ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. நம்ம துணி துவைச்சு அலசுறது கூட ஒரு எக்ஸசைஸ் தான் ஆமா மாதாஜி. எல்லாமே மாதாஜி. இன்ஃபேக்ட் நீங்க கோலம் பாத்தீங்க போடுறது, வாசல்ல பாத்தீங்க கோலம் வச்சுக்கோங்க, போடுறது ஒரு எக்ஸசைஸ், கோலம் போடுறது ஒரு எல்லாமே எக்ஸசைஸ். மாதாஜி. பெருக்கிறது. இது இப்போ நான் வந்து வீட்டு வேலைனா சாமான் துவைக்கிறதுக்கெல்லாம் இல்ல, வீடு பெருக்கி அழுக்கிறதுக்கு வந்து வேலைக்காரி வேண்டான்னு நானே பண்ணலான்னு ஒரு மிஷினை வாங்கி வச்சிருக்கேன். மிஷின் யூஸ் பண்றதை விட கையில பண்றது. ஆனா பண்றச்சே டயர்டாரும் ஓகே, பட் எவ்வளோ பெண்ட் பண்றோம் தெரியுமா? அந்த ஹேண்ட் எல்லாம் என்ன மூமெண்ட் நம்ம நினைக்கிறோம். ரைட். அது வந்து அவ்வளோ ஒரு மூமெண்ட் நம்மளுக்கு வருது அந்த கைக்கு. ஸோ அதனால நம்ம சின்ன வேலைகள்ல பார்த்தோம்னா நேச்சுரலி நம்மளுக்கு அது வருது. வாக்கிங்கே எடுத்துக்கோங்க மாதாஜி. ஒரு 300 மீட்டர் மேல நான் நடந்தேன்னா புஷ்ன்றேன். எதுக்கு நம்மளுக்கு வந்து வாக்கிங்ன்றது ஒரு ஹேபிட் மாதிரி பண்றோம். ஆனா அப்ப வந்து வாக்கிங் வந்து வாஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப். ரைட். நான் தண்ணி குடிக்கிறேன்ற மாதிரி நடந்து போயிடுவாங்க. பிருந்தாவன்ல போனா அதை ஃபர்ஸ்ட் கேட்பேன், பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்துல தான் மாத்தாச்சு, பக்கத்துலன்னா அவங்க 2-3 கிலோமீட்டர். நம்ம 2-3 கிலோமீட்டர்னா நம்மளுக்கு ரொம்ப தூரம். கரெக்ட். 2-3 கிலோமீட்டர் டூ வீலர் கூட எடுக்க மாட்டோம், காருக்கு ஷிஃப்ட் ஆயிடுவோம், 4 வீலர். ஏன்னா நம்மளோட பார்டர் ஆஃப் தட் 2-3 கிலோமீட்டர் வந்து இஸ் வெரி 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 ஃபார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உத்யானே ஆஷித்யா கைலா வான போஜனா ஏஇ மாதா கிருதா கைலா பிரபு ஆஷதினா இது படிச்சிட்டோம். ஸோ கண்டினியூஸ்லி வந்து சாப்பிட்டுட்டு இந்த விஷயத்துல படிக்கலையா? ஓகே. பண்ணிட்டு இந்த மாதிரி 8 நாள் வந்து அவர் இந்த மாதிரி கண்டினியூஸா அவர் வந்து இந்த பாஸ்ட் டைம் 8 நாள் பண்றாரு. படிங்க மாதாஜி. उद्यान आसिया कैला वन भोजना ईमादा कृता कैला प्रभु अष्टदिना என்ன பாஸ்ட் டைம் மொழிபெயர்ப்பு. பண்றாரு? படிங்க படிங்க மாதாஜி, படிங்க படிங்க. பின்னர் மலர் தோட்டத்திற்கு நுழைந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது உணவை உட்கொண்டார். இந்த வழியில் அவர் 8 நாட்கள் தொடர்ந்து அனைத்து வகையான லீலைகளையும் செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து எல்லா விதமான லீலையும் அவர் செய்யறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி வந்துட்டாங்க. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஸோ இதோட நம்ம பார்த்துக்கலாம், நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துவ்யேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ से हाथ श्रीमद् भागवत चे कोटि चे हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. தானிஷ் மேம் வந்துட்டாங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க லைவ் ஹரே போறதுக்கு கிருஷ்ணா. முன்னாடி ஹரே கிருஷ்ணா லைவ் போறதுக்கு முன்னாடி இத பாதியில விட்டோம் நேத்து. ஸ்ரீ பகவான் உவாச்சா மய்யே வேஷா மனோ யோயாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோபேதா ஸ்தமே யுக்த தமாமதः. ஸ்ரீ பகவான் श्रीभगवानुवाच यज्ञवेश्या मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपस्ते मे युक्ततमः. श्री भगवान उवाचा मय्ये वेशा मनो यो मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेतास्ते मे युक्ततमा मताः.
श्रीभगवानुवाच मय्या मय्यावेश्य मनो ये स्मां नित्ययुक्ता उपास्यते श्रद्धया परयोक्तास्ते इमायुक्ततममतः. ஹரே கிருஷ்ணா. நான் ஓகே